अस्सलाम वालेकुम वेलकम टू ससस किचन इनकी நம்ம chicken 65 பண்ண போறோம் வீட்ல இருக்க பொருட்களே வச்சு பண்ண போறோம் கடையில வாங்குற பொடியை விட இது ரொம்பவே டேஸ்டா இருக்கும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க 1/2 கிலோ chicken எடுத்துர்க்கேன் அதுக்கு 2 டேபிள்ஸ்பூன் corn flour மாவு 2 டேபிள்ஸ்பூன் தயிர் 2 டேபிள்ஸ்பூன் கடலை மாவு 1/2 டேபிள்ஸ்பூன் மல்லி பொடி 1 டேபிள்ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/2 டேபிள்ஸ்பூன் மிளகாய் பொடி உப்பு தேவையான அளவு 1/2 லெமன் ஜூஸ் homemade garam masala பொடி 1/2 டேபிள்ஸ்பூன் தேவைப்படும் இது எப்படி செஞ்ச சேனல் இருக்கு நீங்க போய் பாத்துக்கோங்க கொஞ்சம் கேஸ்லிகள் இது ஆப்ஷனல் தான் இவ்வளவு தான் தேவையான பொருட்கள் வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம் ஒரு பெரிய பவுல்ல chicken எடுத்துக்கறேன் ஃபர்ஸ்ட் இதுல ஃபர்ஸ்ட் 2 டேபிள்ஸ்பூன் தயிர் சேர்த்துடலாம் அப்புறம் தேவையான அளவு உப்பு அப்புறம் 1 டேபிள்ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இத நல்லா கலந்து விட்டுறலாம் கலந்து விட்டோம் இப்போ மிச்சம் இருக்க எல்லா பொருட்களையுமே சேர்த்துடலாம் கரம் மசாலா பொடி இது எப்படி செய்யணும் சேனல் இருக்கு நீங்க போய் பாத்துக்கோங்க இதுல சீரகம் மிளகு எல்லாமே இருக்கு லெமன் ஜூஸ் மல்லி பொடி மிளகாய் பொடி கேசரி கலர் corn flour மாவு 2 டேபிள்ஸ்பூன் அப்புறம் கடலை மாவு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம் பாருங்க நல்லா கலந்துட்டோம் இது மூடி போட்டு ஃப்ரிட்ஜ்ல ஒரு 1 மணி நேரம் வச்சிரலாம் 1 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம் 1 மணி நேரம் ஆயிடுச்சு இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாம் நான் கடாயில எண்ணெய் சூடு பண்ண வச்சிட்டேன் எண்ணெய் சூடாயிருச்சு ஃபர்ஸ்ட் லெக் பீஸ் பொரிச்சிடலாம் சிக்கன் சேர்த்ததுக்கு அப்புறம் அடுப்பு வந்து மீடியம் பண்ணிக்கோங்க இது ரொம்ப சாஃப்ட்டா இருக்கும் திருப்பி போடலாம் நல்லா புரிஞ்சிருச்சு எடுத்துடலாம் இத உள்ள இருக்க சிக்கன்லாம் ரொம்ப சாஃப்ட்டா இருக்கும் இப்போ அடுத்து பொரிச்சிடலாம் நான் பெரிய கடாயா இருக்கனால எல்லாத்தையும் சேர்த்து பொரிக்கிறேன் இப்படி எல்லாத்தையும் பொரிச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம் அவ்வளவுதாங்க chicken 65 ரெடி ஆயிருச்சு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நம்புறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனா கண்டிப்பா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இந்த சேனலை Subscribe பண்ணுங்க